தஞ்சாவூரில் பொங்கல் பண்டிகையை ஒட்டி மராட்டிய சமூகத்தினர் சர்க்கரை மிட்டாய் தயாரிக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தஞ்சை மாவட்டத்தை சோழர்கள் மற்றும் நாயக்கர்கள் அடுத்தடுத்து ஆட்சி புரிந்தனர். அப்போது நாயக்கர் மன்னர்கள் ஆட்சியின் போது மராட்டியத்தை சேர்ந்த பலர் தஞ்சாவூரில் குடிபெயர்ந்தனர். தற்போதும் அவர்கள் தஞ்சை அரண்மனையை சுற்றியுள்ள 4 வீதிகளில் பெரும்பான்மையாக வசித்து வருகின்றனர். இவர்களது சமூகத்தில் சர்க்கரை மிட்டாய் பெரும் பங்கு வகிக்கிறது. அவ்வாறு தயாரிக்கப்படும் சர்க்கரை மிட்டாய்கள் பொங்கல் பண்டிகையின் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றன. மன்னர்கள் காலத்தில் தஞ்சை வந்த மராட்டிய சமூகத்தினர் தற்போது வரை 7 தலைமுறைகளாக சர்க்கரை மிட்டாய்களை செய்து விற்பனை செய்து வருகின்றனர். சர்க்கரையை நன்றாக பாகுபோல் காய்ச்சி பல்வேறு உருவங்கள் மற்றும் வடிவங்களில் உள்ள அச்சுக்களில் ஊற்றி அதனை நன்றாக ஆற வைத்து பின் மிட்டாயாக எடுக்கின்றனர். பொங்கல் பானை, கரும்பு, வாழைப்பழம், கிருஷ்ணர், விநாயகர், சிவன் உள்ளிட்ட வடிவங்களில் சர்க்கரை மிட்டாய்களை தயாரிக்கின்றனர். இது குறித்து சர்க்கரை மிட்டாய் தயாரித்து வரும் மராட்டிய சமூகத்தை சேர்ந்த நளினிபாய் கூறுகையில், சரபோஜி மன்னர் காலத்திலிருந்து இந்த சர்க்கரை மிட்டாய் தொழிலை பாரம்பரியமாக 7 தலைமுறையாக தயாரித்து வருவதாகவும், பொங்கல் பண்டிகையின் போது இந்த மிட்டாய்களை பொதுமக்கள் அவசியம் வாங்கி செல்வதாகவும் தெரிவித்தார். மேலும் பானையில் பொங்கல் பொங்கி வரும் போது இந்த மிட்டாய் பானையில் போடுவது இப்பகுதியில் ஒரு வழக்கமாக இருப்பதாகவும் அவர் கூறினார். தஞ்சாவூரில் நம்ம சரபோஜி ராஜா ஆண்ட காலத்துலேருந்து இந்த சக்கரை மிட்டாய்ங்கிறது மராட்டிய தலைமுறையில் வம்சாவளியாக பாரம்பரியமாக எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. மராட்டியவங்கெல்லாம் எல்லாத்துக்குமே எல்லா ஃபங்க்ஷன்களுக்கும் இந்த மிட்டாய் வாங்கி வைக்கிறாங்க. மராட்டியவங்கன்னு இல்லை, இப்போ எல்லா இன மக்களும் இப்போ இது வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இது மாட்டு பொங்கல் அன்னைக்கு வாங்குறாங்க. மாட்டு பொங்கல் அன்னைக்கு பொங்கலில் விட்றப்ப அந்த மிட்டாயை வாங்கிட்டு போய் விட்டு மாடுங்களுக்கு ஊட்டுறாங்க. அந்த மாடு விருத்தியாகுது, நல்லா இருக்குது இன்றைக்கி அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேர் சொல்லிட்டு போயிருக்கேன். கிராமத்துலேருந்து எவ்வளோ பேர் வராங்க. அதுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்ருக்கோம்.